ஸோ நம்ம வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போதான் கேரட் மட்டும் சீவி வச்சேன். உருளைக்கிழங்கு அந்த இதுவில் போட்டிருக்காங்க, கொஞ்சம் ரொம்ப மண்ணாக இருக்குது, கழுவுறதுக்காக அரிசி ஊற வச்சுருக்கேன். யாருக்கு இந்த இடமே ஒரு மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீல் வருது. இந்த இடமே அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இந்த மேலே இருக்க இந்த ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஓடு கிடையாது, இந்த பாறை இருக்குது தெரியுமா? அது நான் சொன்ன நேற்று வீடியோ காமிச்சிருப்பேன். அங்கே வீடுங்களும் அப்படி இருக்கு. நம்ம பழசில் பார்த்தா நம்மளும் அதே மாதிரி வீடு கட்டியிருக்கேன். இந்த பாறையை சீவி அதை வந்து நேற்றே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் காட்டுறேன். தெரியுதா? இதில் பாருங்க, இதில் வந்து பாறையை வந்து ஸ்லைஸாக சீவி அதை வந்து ஓடு மாதிரி இங்கே யூஸ் பண்ணுறாங்க. நல்லா எம்மா படைத்திக்குவாங்க. நம்ம வந்து சமைச்சிட்டு இந்த இது இருக்குல்ல, எடுத்து அங்கே போட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்து இந்த புது வைப்பில், இந்த டிஃப்ரெண்ட்டான வைப்பில் சாப்பிட போகிறோம்.